வந்துட்டேன். இன்னைக்கு என்னோட எப்படி போச்சுன்னு பார்த்துடலாமா? சரி வாங்க வீடியோ பார்க்கலாம். ஸோ இன்றைக்கி வந்து துவையல்ல சாப்பாடு சாப்பிட்ணும் போல் இருந்ததுனால இன்றைக்கி பிரண்டை துவையல் தான் வந்து போயிட்டு மார்னிங்கே வந்து கட் பண்ணிவிட்டு ஸோ இன்றைக்கி அதுதான் வந்து லன்ச்சு. ஸோ அண்ட் தென் இன்றைக்கி எதிர்பார்க்காத விதமாக வந்து நல்லா வெயில் அடிச்சது. ஸோ இருந்தாலும் வந்து மழையும் பேஞ்சுது. பட்டு நல்லா இருந்துச்சு கிளைமேட் இன்னைக்கு. ஸோ மழை பெய்யாமல் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சைடு இருந்துச்சு. ஏன்னா அப்போ தானே வேலைக்கு போக முடியும். தென் வேலைக்கும் கிளம்பியாச்சு. ஸோ வேலைக்கு போயிட்டு இருந்த ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஸோ இன்றைக்கி வந்து நான் சீக்கிரமாக வீட்டுக்கு வந்துட்டேன். வந்துட்டு இன்றைக்கி டியூஷன் அதே மாதிரி சீக்கிரமாக வச்சு முடிச்சிடலாம். ஏன்னா மழை எப்போ வரும்னே தெரியாது அப்படின்றதுனால சீக்கிரமாக டியூஷன் வச்சு முடிச்சிட்டேன். ஸோ வச்சுட்டு அம்மா கரெக்டாக வந்து விளக்கேற்றிருந்தாங்க. ஸோ விளக்கேற்றிட்டு இது வந்து நெய் எடுக்கிறதுக்காக ஒரு மாதமாக எங்கள் அம்மா சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ அது பண்ணி பார்த்தேன், வரவே இல்லை. ஸோ எல்லாத்தையும் கீழே ஊற்றிட்டு அதுக்கப்புறம் வீட்டில் இருந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு ஸோ இன்றைக்கி டே வந்து எனக்கு இப்படி தான் போச்சு. நாளைக்கு பார்க்கலாம். பை.